ஏர்லி மார்னிங் எந்திரிக்கணும். எந்திரிச்சோடனே என்ன பண்ணணும்? கண்டிப்பாக குளிச்சிடணும். யாருக்கெல்லாம் பாசிபிள் இருக்கோ அவங்க எல்லாரும் தலைக்கு குளிக்கணுங்க. டெய்லி குளிக்கணுமா? எஸ். அது பெரிய குளித்தல் அப்படின்னாவே உச்ச தலையிலேருந்து உள்ளங்கால் வரலுந்தாங்க. நம்மளுக்கு அது பழக்கம் இல்லைன்னா ஸ்டார்டிங் நீங்கள் இப்போ எப்படி குளிச்சுட்ருக்கீங்களோ அதே மாதிரி குளிச்சுருங்க. முடியும் அப்படிங்கிறவங்க தலைக்கு குளிச்சுக்கோங்க. சரிங்களா? சுடு தண்ணி வச்சு குளிக்கிறவங்க சுடு தண்ணி வச்சு குளிச்சுக்கலாம். பெஸ்ட்டு நானே அதில் தான் குளிக்கிறேங்க. ஆனால் பெஸ்ட்டு ப்ராக்டிஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தூங்கி எழுந்திரிச்சோன்னே குளிர்ந்த நீரில் தலைக்கு குளிக்கணும் அப்படிங்கிறது. அதெல்லாம் கடைசி பாயிண்ட்டாக வச்சுக்கலாங்க. ஃபஸ்ட்டு சீக்கிரம் எந்திரிக்கலாம், குளிச்சிக்கலாம். இப்போ நம்ம எப்படி குளிக்கிறோமோ அப்படி குளிச்சிக்கலாம். இப்போ நீங்கள் என்ன மெத்தட் ஃபாலோ பண்ணுறீங்களோ தூங்கி எழுந்திரிச்சோடனே குளிக்கிறதுக்கு அந்த மெத்தடை எழுந்தோடனே குளிச்சுட்டு நம்ம ஆக்டிவிட்டீஸை தொடங்கிக்கலாம். ஆனால் எழுந்த உடனே குளிச்சிடணும். தேங்க்யூ.